வேறு எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு பெருமையும் பாரம்பரியமும் நம்ம தமிழ் மொழிக்கு தான் இருக்குது. ஏன்னா நம்ம 2000 வருஷம் பாரம்பரியம் இருக்குது நம்மளுக்கு. இப்போ நீங்கள் தமிழில் நீங்கள் ஒரு காதல் கவிதை எழுதணுன்னா அது நீங்கள் தொல்காப்பியத்தில் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான காதல் கவிதைகள் எழுதப்பட்டு விட்டன. நீங்கள் புதுசாக ஒன்று சொல்லணும், ஒன்று பார்வையை பார்த்து நான் மயங்கி போயிட்டேன்னா திருவள்ளுவர் எழுதிட்டாரு இல்லை, எல்லாமே எழுதிட்டாங்க. சங்க இலக்கியத்தில் எழுதாத, அகநானூரில் எழுதாததோ, குறுந்தொகையில் எழுதாததா, ஐங்குறுநூறில் எழுதாத காதல் கவிதைகளாக அது எல்லாமே நீங்கள் படித்தாதான் நீங்கள் வந்து சொல் புதிது பொருள் புதிது சோதிமிக்க நவ கவிதை என்றார் பாரதி. அப்போ இது எல்லாம் படித்தால்தான் உங்களுக்கு வந்து அதை தாண்டி நீங்கள் போக முடியும். இப்போ நூலின் குறைன்னு நன்னூலில் சொல்கிறாங்க, கூறியது குரல் இருக்கக்கூடாது, ஏற்கனவே எழுதுனதே நீங்கள் எழுதக்கூடாது இல்லையா. இப்போ காவிரி யாரும் கைக்குத்தில் அரிசி நான் எழுதிட்டுனாங்க, அதே மாதிரி வந்து பொன்னி யாரும் பொன்னி அரிசி இல்லை, அப்படி பண்ணக்கூடாது. அது கூறியது குரல். சிவாஜியில் பல்லேலக்கா பாடல், அந்த பாடல் வந்து முதல்ல வந்து நாங்கள் சங்கர் சார் ரஹ்மான் சார்லாம் பேசும்போது என்னென்னா அது வந்து சூப்பர் ஸ்டாருக்கு எழுதப்பட்ட பாடல், அதுவும் அறிமுக பாடல். அப்படின்னா எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு, அதுவும் லெஜண்ட்ஸ் இந்த பக்கம் சங்கர் சார், ரஹ்மான் சார், சூப்பர் ஸ்டார் எல்லாமே. செல்போனின் உச்சரிப்பை அனைத்து கொஞ்சம் செல்வண்ணின் உச்சரிப்பை கேட்போம். கொஞ்சம் ஒருவன் முதலாளி அந்த மாதிரி தத்துவமாக போகலாம் அப்படின்ட்டு முதல்ல டிசைட் பண்ணோம். ஒரு செட்டு ஃபுல்லாக தத்துவமாக எழுதணும். பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் பூமியின் சொந்தம் இல்லை, ஏதோ ஒரு நல்ல செயலை செய்யணும் அப்படின்ற மாதிரி முழுக்க தத்துவமாக போகும். அப்புறம் ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு டவுட் வந்துச்சு, ரொம்ப சீரியஸாக இருக்கும். நம்ம படத்தோட முதல் பாட்டு டான்ஸாக எடுக்க போகிறோம் அப்படின்னு, ஆமாம் சூப்பர் ஸ்டார் வச்சுன்னா கொஞ்சம் ஹீரோயிசமாக போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபுல்லாக ஹீரோயிசமாக பண்ணோம். அதுக்கு பிறகும் வந்து ஆமாம் மறுபடியும் இன்னொரு செட் எழுதணும். அதுக்கப்புறமும் மறுபடியும் வந்து ஏதோ ஒன்று குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. சரி கொஞ்சம் கிராமத்து வாழ்க்கை, அவர் அமெரிக்காலேருந்து வராரு, ஸோ வந்து நம்ம தமிழ்நாட்டோட பெருமை, அதோடைய கலாச்சாரம், அதோடைய கலை, அதோடைய பாரம்பரியம், நம்ம சித்த வைத்தியம், அதோடைய சமையல் குறிப்புகள் இதெல்லாம் கலந்து பண்ணலாமா அப்படின்ட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த காவிரி ஆறு எழுதுனது. காவிரி ஆறும் கை குத்தல் அரிசியும் மறந்து போகுமா, காவிரி ஆறும் கைக்குத்தல் அரிசியும் மறந்து போகுமா, தாவணி பெண்களும் தூதுவிடும் கண்களும் தொலைந்து போகுமா, நம்ம களத்து மேடு கம்மாக்கர கரிசக்காடு செம்மண்ணள்ளி தெளிக்கும் ரோடு சடுகுடு ஆடிய மரத்தடி படுபடுபடுவன போர்த்திய புல்வெளி அப்படின்ட்டு சுட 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 கிடைக்கிற இட்லி கடக்கிற காவிரி முழுக்க அதை எழுதி அதுக்கப்புறம் ஏழு கிராமத்து குடிசையில் கொஞ்ச காலம் வாழ்ந்து பாருடா, குறையின் ஓட்டை விரிசல் வழி நட்சத்திரம் எண்ணிப்பாருடா, வெறும் காலில் செருப்பின்றி நடந்து முன்னோடு பேசி கொண்டு போகும் மழலைகளாகவும் ஆலமரத்துக்கு ஜடைகள் பின்னிதான் பூக்கள் வைக்கலாமே, ஊரோரம் ஐயனாரிடம் கத்தி வாங்கி தான் பென்சில் சீவலாமே, அம்மியில் அரைச்சி வச்ச நாட்டுக்கோழி பட்டை கலப்பும், ஆடு மாடு மேலே உள்ள பாசம் வீட்டு ரேஷன் கார்டில் சேர்க்க சொல்லி கேட்கும். அதே மாதிரி சங்கர் சாருக்கு அந்நியன்ல நான் ஒரு பாட்டு எழுதினேன், காதல் யானை வருகிறாங்க. அது வந்து தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசான ஒரு சிச்சுவேஷன். ஏன்னா ஒரு ரேம்பாக் மாடல்ன்றது இது வரைக்கும் தமிழ் சினிமா படத்தில் அதுக்கு முன்ன வரைக்கும் வந்ததில்லை. அப்போது ஒரு ரேம்பாக் மாடல் வராரு, அப்போ வரும்போது என்ன பாடுவாங்க, அது வந்து சாதாரணமாக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதே நேரத்தில் ரொம்ப ஆங்கில வார்த்தைக்கும் போகக்கூடாது, ரொம்ப தமிழாகவும் வரக்கூடாது அப்படின்னா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி காதல் யானை வருகிறான்றமோ, முத்த தந்தத்தில் முட்டுவான்றமோ, அப்பள இதயங்கள் பத்திரம்ன்றமோ, ரேம்பாக்ரமோ, தூக்கத்தில் துரத்தும் ஸ்டன்கன்றமோ, டிராகன்றமோ, பூக்கள் வெடிக்கின்ற ஸ்டன்கன்றமோ, ரெயின்போரமோ, அல்ஜிப்ரா இவன் தேகம் அமீபாபாய் உருமாறும், அதெல்லாம் கதை. அல்ஜிப்ரா இவன் தேகம் அமீபாபாய் உருமாகும், கிங் கோப்ரா இவன் வேகம் குயின் எல்லாம் தடுமாறும். அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்போது அந்த பாட்டு வரும்போது அது பிக்சரைஸ் பண்ண விதம், அந்த கதைக்குள்ள அது அமைஞ்ச விதம் எல்லாமே, டியூனு குரல் எல்லாமே.